Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Mataji Prabhuji Hare Krishna Mataji Prabhuji Hare Krishna श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्त वृंद जय श्री Hare Krishna Mataji, Hare Krishna Prabhuji, Lorkum Hare Krishna. Hare Krishna Mataji Mataji, second ஸ்லோகம் நம்ம என்ன வாசிக்கணும் யாராவது சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. ஹரே ஹராய நம கிருஷ்ண யாதவாய நம யாதவாய மாதவாய கேசவாய நம ஹரே ஹராய நம கிருஷ்ண யாதவாய யாதவாய மாதவாய கேசவாய நம கோவிந்த அம்மா இதே மாதிரி இன்னொரு புக் இருக்கு எடுத்தாம்மா இதே மாதிரி தமிழ்ல இருக்கும் மாதாஜி கோவிந்த செகண்ட் இது புரியல மாதாஜி சத்தமா சொல்லுங்க இன்னைக்கு என்ன ஸ்லோகம்னு போடவே இல்லை மாதாஜி பிரபுஜி இல்ல அந்த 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 இது நான் ஒரு சார்ட் ஷேர் பண்ணல மாதாஜி சாட்டர்டே ஆமா மாதாஜி ஆமா மாதாஜி அதுல பாருங்களேன் 1.1 பகவத்கீதா அது நம்ம ஸ்லோகம் முடிச்சிட்டோம் நம்மளோட இன்னொரு மனப்பாட ஸ்லோகம் என்ன ஸ்லோகம் 2:13 பாக்குறேன் மாதாஜி 2:13 2:13 மாதாஜி ரெண்டு 13 தானே மாதாஜி போயிடலாமா நம்ம போயிடலாம் மாதாஜி ஓகே அதுக்கு மாதாஜி பிராக்டிஸ் பண்ணிடுவோமா ஹரிஹராய நாம கிருஷ்ண பிராக்டிஸ் பண்ணிடுவோமா சரி யாராவது பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா நீங்க பாடுறீங்களா இல்ல எப்படி
அக்காஜி நீங்க பாடுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க பாடுறோம். ஏன்னா ஓகே அந்த ஆமா ரூல்ஸ் மாதாஜி, ஒரு வாட்டி நீங்க பாடுங்க. ஓகே மாதாஜி, ஒரு நிமிஷம். ஓகே. இங்க இல்லப்பா. கிருஷ்ணா. சரி, நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? 5 பேர் தான் இருக்குமே. என்ன பண்ணலாம்? வெயிட் பண்ணலாமா? லைவ் போயிடுதா மாதாஜி? லைவ் இருக்கு போயிடுச்சு மாதாஜி. மாதாஜி. வந்து லைவ் இருக்கு பிரியா இல்லையா? வரல. யாராவது ஜெயராத மாதவ் பாட்டு பாடுங்க. அது தெரியும். அதுக்குள்ள நம்ம அதெல்லாம் பண்றதுக்குள்ள மத்தவங்க வந்துட்டாங்கன்னா மத்தவங்களும் வருவாங்க இல்லையா? அதுக்காக தான். ஒரு சின்ன ஒரு ஆசை. ஜெயராத சரி, மாதவ் பாட்டு, பிரணத்தி அதெல்லாம் பண்ணுங்கோ. அதுக்குள்ள நான் எல்லா ஸ்க்ரீனும் ரெடி பண்ணி வச்சுடுறேன். ம். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. யாராவது ஒருத்தவங்க பாடுங்க. மாதாஜி பாடலாமா? ஜெய பாடுங்க, பாடுங்க. ராதா ஓகே. மாதவ ஜெய ராதா மாதவ ஜெய ஜெய குஞ்ச குஞ்ச பிகாரி. யாராவது ஒருத்தவங்க பாடுங்க. உங்க பின்னாடி நாங்க எல்லாம் பாடுறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் லீடு பண்ணுங்க. இன்னைக்கு யாராச்சும் ஒரு மாதாஜி பாடுங்க. உங்க பின்னாடி நாங்க பாடுறோம். நாளைக்கு இன்னொரு மாதாஜி. 42 நாள் இருக்கு. பாடுங்க. ஜெய பாடுங்க மாதாஜி. ராத மாதவா ஜெய குஞ்ச விஹாரி ஜெய ஜெய ராதா மாதவ ஜெய ஜெய குஞ்ச பிகாரி. ஜய கோபி ஜனவல்லவா ஜயோ கிரிவரதாரி ஜய ஜய கோபி ஜெய கோபி ஜனவல்லபா ஜனவல்லப கிரிவரதாரி. கிரிவரதாரி. यशोदनन्दन प्रजन रञ्जन यशोदनन्दन नन्दन प्रजन प्रज जन रञ्जन यमुनदीरावनचारि यमुनतीरावनचारि वनचारि। जय जय राधा माधव जय कुञ्ज बिहारी। जय राधा माधव जय कुञ्ज विहारी हरे जय कृष्ण गोपी जन वल्लभ जय गिरिवरधारी। हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे राम राम हरे राम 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 हरे हरे। कृष्ण कृष्ण हरे गणपति हरे हरे राम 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 हरे हरे. பிரணத்தி வாசிச்சுறீங்களா மாதாஜி? ஆமா ஃபர்ஸ்ட் ஓடுங்க மாதாஜி யாரோ ஒருத்தர் பாடிட்டு இருக்காங்க. பிரணத்தி யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி ஒரு second. வாசிங்க, யாராவது வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. என்னோட சத்தம் வருதா மாதாஜி? ரொம்ப லோவா வருது மாதாஜி, வருது. வருது வருது, ஓம் வாசிங்க. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாந்தன ஜலாபயா சசிர்உன்மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என பூத்தலே ஸ்வயரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு श्रीयुतपद कमलं श्रीगुरुन् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथन्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं
कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते कोपेश कोपिका कान्ता राधाकान्ता नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदेवी प्रणामि हरे प्रिये वाञ्छकल्पतरूपस्य कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावादान्त्याय कृष्णप्रेमे प्रदायते कृष्णाय कृष्णचैतन्यनाम्ने गौरीदिविषे नमः गुरुवे गौरशन्त्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय पूतले श्रीमदे भक्तिवेदान्तं स्वामिनि इति नामिने नमस्ते सरस्वदेवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणे श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण हरे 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 राम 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 हरे राम राम हरे राम हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम राम हरे राम राम हरे राम हरे राम हरे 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 कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे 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 राम राम हरे राम राम हरे हरे राम राम हरे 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 कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ இன்னைக்கு நம்ம 3வது நாளாக இணைந்திருக்கின்றோம் இந்த லெவல் 2 கிளாஸ்ல. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த பாட்டு நம்ம பார்த்துடலாம் இல்லையா? ஆல்ரெடி ஜெயராத மாதா பாட்டு நமக்கு தெரியும். ஆஹ் என்னோட ஸ்கிரீன் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது கேக்குதா? கேக்குது தெரியுது மாதாஜி பேசுறது மாதாஜி, கேக்குது தெரியுது ஸ்கிரீன் தெரியுதா தெரியுது. மாதாஜி? ஹரிஹராய நாமகிருஷ்ண ஸ்கிரீன் தெரியுதா? இல்ல எனக்கு மாதாஜி தெரியுது மாதாஜி இங்கிலீஷ்ல இருக்கு தெரியுது தெரியல மாதாஜி, தெரியுது. ஓகே ஓகே, எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணலாமா? பண்ணலாம். ஹரிஹராய நாம கிருஷ்ண யாதவாய நம யாதவாய மாதவாய கேசவாய நமஹ. எல்லாரும் சொல்லுங்க. ஹரிஹராய நமः கிருஷ்ண யாதவாய யாதவாய நமக யாதவாய மாதவாய கேசவாய நமக ஹரிஹராய நாம கிருஷ்ண யாதவாய நம யாதவாய மாதவாய கேசவாய நமஹ. ஹரிவராய நமக கிருஷ்ண யாதவாய நமக யாதவாய மாதவாய கேசவாய நமக गोपाल गोविंद राम श्री मधुसूदना கோபால் கோவிந்த் கோபால கோவிந்த ரம ஸ்ரீ மதுசூதனா गोपाल गोविंद राम श्री मधुसूदना கோபால கோபால கோவிந்த ரம ஸ்ரீ மதுசூதனா श्रीधारी गिरिधारी गोपीनाथ मदन मोहना கிரிதாரி ಗಿರಿಧರಿ ಗೋಪಿನಾಥ நாத ಮದನ மதன மோகனா गिरिधारी गोपीनाथ मदन मोहना ಗಿರಿಧರಿ ಗಿರಿಧಾರಿ ಗೋಪಿನಾಥ ಗೋಪಿನಾಥ ಮದನ ಮದನ ಮೋಹನ ಮೋಹನ श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत सीता ஸ்ரீ ಶ್ರೀ சைத்தன்ய ಚೈತನ್ಯ ನಿತ್ಯಾನಂದ ಶ್ರೀ ಅದ್ವೈತ ಅದ್ವೈತ ಸೀತಾ ಸೀದ श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत सीता ಶ್ರೀ ஸ்ரீ ಚೈತನ್ಯ ಶ್ರೀ ನಿತ್ಯಾನಂದ ಚೈತನ್ಯ ಶ್ರೀ ನಿತ್ಯಾನಂದ ಅದ್ವೈತ ಶ್ರೀ ಅದ್ವೈತ ಸೀತ ಸೀತಾ हरि गुरु वैष्णव भागवत गीता ಹರಿ ಹರಿ ಗುರು ಗುರು ವೈಷ್ಣವ ವೈಷ್ಣವ ಭಗವದ ಭಾಗವತ ಗೀತಾ ಗೀತಾ श्री रूप श्री सनातन भट्ट रघुनाथ ஸ்ரீ ಶ್ರೀ ரூப ರೂಪ ಭಕ್ತ ಸನಾತನ ಸದಾನಂದ ಪಟ್ಟ ಪಟ್ಟ ರಘುನಾಥ ರಘುನಾಥ
श्री रूप श्री सनातन भट्ट रघुनाथ श्री रूप सनातन भट्ट रघुनाथ श्री जीव गोपाल भट्ट दास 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 रघुनाथ इच्छाय गोसाय कोरी चरण वंदन चाय जाई गोसाई कोरी चरण वंदन इच्छाय गोसाय कोरी चरण वंदन जय गोसाई गोरे शरण वंदन जहा होते विघ्न नाश अभिस्त पुराण जह गोत बिघानस अविनाश पुराण जहा होते विघ्न नाश अभिस्त पुराण जह गोत बिघ्नरा विष्णु पुराण इच्छाय गोसाई चा मोहितर दास ये गोसी चार मोहितार दास इच्छाय गोसाई जार मोहितर दास ये गोसी चार मोहितर दास मोहितार दास दसबर पादरेनु मोर पंचग्रास दसबर पादरेनु मोर पंचग्रास दस पर पादरनु मोर पंचग्रास हरि बोल दसबर पादरेनु मोर पंचग्रास दस साबर पादरेनु मोर पंचग्रास ततारे चरण से भी भक्त सने भास ततारे शरण से भी भक्त साने बास ततारे चरण से भी भक्त सने भास दतारे शरण से भी भक्त साने बास जन्म जन्म होय ए अभिलाष जन्म जन्म होय ए अभिलाष जन्म जन्म होई ए अभिलाष जन्म होय ए अभिलाष जाना में होई अभिलाष एचाय गोसाई जबे ब्रज कोइला भास ईशाई गोसी जाके ब्रज कोली बास एचाय गोसाई जबे ब्रज कोइला बास ईशाई गोसी जाके ब्रज कोली बास राधा कृष्ण नित्य लीला कोरीला प्रकाश राधा कृष्ण नित्य लीला कोरिल प्रकाश राधा कृष्ण नित्य लीला कोरीला प्रकाश राधा कृष्ण नित्य लीला कोरिल प्रकाश आनंद बोलो हरि भज वृंदावन आनंद बोल हरि भजन वृंदावन आनंद बोलो हरि ब्रज वृंदावन आनंद बोल हरि भज वृंदावन श्री गुरु वैष्णव पादम जय जान श्री गुरु वैष्णव पादे जयमा श्री गुरु वैष्णव पादे जयमान श्री गुरु वैष्णव पादे जयमा श्री गुरु वैष्णव पाद पद्म कोरि आस श्री गुरु वैष्णव पाद पद्म कोरि आस नरोत्तम दास कोय नाम संगीतान नारोत्तम दास कोई नाम संकीर्तन हरिहराय नाम कृष्ण यादवाय नम यादवाय माधवाय केशवाय नमः हरिहराय नमः कृष्ण यादवाय नमः यादवाय माधवाय केशवाय नमः हरिहराय नाम कृष्ण यादवाय नम
யாதவாய மாதவாய கேசவாய நமः. ஹரிஹராய நமக கிருஷ்ண யாதவாய நமக யாதவாய மாதவாய கேசவாய நமக. ஹரி கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் எல்லா பக்தர்களுக்கும். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து ம், ஆ, முதல் ஸ்லோகம் இல்லையா? முதல் ஸ்லோகம் எல்லாரும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? முதல் ஸ்லோகம் யார் சொல்ல போறீங்க? ஆ முதல் ஸ்லோகம் மாதாஜி. சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இருங்க ஒரு நிமிஷம். அந்த திருதராட்ச உவாச்சதான் மாதாஜி. ஆமா ஆமா. நீங்க வீடியோ இது திருதராட்ச பண்ண முடியுமா? வீடியோ ஆன் பண்ண முடியுமா? எப்படி எங்களுக்கு தெரியும் நீங்க வந்து கண்டிப்பா தமிழ்ல வராத மாதாஜி. மாதாஜி. ஆ தெரியுதுண்ணா மாதாஜி. ராமகிருஷ்ண பிரபு தானே? ஆமா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. பிளாக்கா இருக்கு. பிளாக்கர் கேமரா இல்ல. இன்னும் கொஞ்சம் கூட ஃபேஸ் தெரியல எங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே, நான் உங்களை இது பண்றேன், ஸ்பாட்லைட் பண்றேன். எஸ். தெரியுதுண்ணா மாதாஜி. தெரியல பிரபுஜி. தெரியுறீங்க பிரபு, தெரியுறீங்க. இருங்க, நான் உங்களை ஸ்பாட்லைட் பண்றேன். எஸ் எஸ் பிரபு, சொல்லுங்க. திருதராட்ச உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேத யுயுத்சவ மாமகா பாண்டவ சைவ கிம் அகுர்தவ ஏ சஞ்சய கிம் அகுர்வத்த. அகுர்வத்த. அகுர்வத ஓகே, ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ண பிரபு, சூப்பர். அதோட மொழிபெயர்ப்பு சொல்லுங்க, மொழிபெயர்ப்பு. திருதராட்சர் கூறினார், சஞ்சயனே, என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு கேக்குறாரு. எங்க எங்க என்ன செய்யறாங்க? தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு. எதுக்காக அங்க போனாங்க? போர்க்களத்துக்காக. போருக்காக. போர் பண்ணணும். ஹரி ஹரி போல் பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. நீங்க வீடியோ ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகே, வேற யாராவது மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா மாதாஜிஸ்? ஹரே கிருஷ்ணா. எத்தனை பேர் பிராக்டிஸ் பண்ணீங்க? ராமகிருஷ்ண பிரபு, எப்படி நீங்க மனப்பாடம் பண்ணீங்க பிரபு? ஏன்னா கஷ்டம் இல்லையா, இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம திருப்பி படிக்கிறது இதெல்லாம் எப்படி மனப்பாடம் இல்ல பண்ணீங்க? இல்ல மாதாஜி, 2 நிமிஷத்துலயே மனப்பாடம் பண்ணிட்டேன். அது ஒண்ணும் எனக்கு பெருசா சூப்பர் பிரபு, தெரியல. சூப்பர். நீங்க நீங்க ரொம்ப உயர்ந்த பொருளுரை நிலையில இருக்கீங்க. கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது, இல்லைன்னா அதையும் நான் மனப்பாடம் பண்ணியிருப்பேன். அழகா பண்ணிட்டீங்க, அழகா பண்ணிட்டீங்க. நம்ம ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு ஸ்லோகம் பிராக்டிஸ் பண்ணலாம். இதே மாதிரி நம்ம மனப்பாடம் பண்ணுறது. உங்களுக்கு டைம் இருந்துச்சு ஆக்சுவலா. சாட்டர்டே இருந்துச்சு, சாட்டர்டே நைட்டு, சண்டே ஃபுல் டே, அப்புறம் இன்னைக்கு ஃபுல் டே. இனி வந்து நான் நைட்டு போட்டுடுறேன். அப்பதான் அடுத்த நாளுக்கு ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ண முடியும். வேற யாராவது கண்டிப்பா படிச்சுட்டு வந்தீங்களா? மனப்பாடம் பண்ணிட்டு வந்தீங்களா? வேற யாராவது? ஸ்லோகம் படிச்ச மாதாஜி, அந்த இது பொருளுரை படிக்கல. பரவாயில்ல மாதாஜி, என்ன படிச்சீங்களோ அதை சொல்லுங்க. அதை படிக்கும் போதே உங்களுக்கு ஞாபகம் வரும். அதே சொல்லுங்க, ட்ரை பண்ணுங்க, சொல்லுங்க. திருதராஷ்டிரவாச்ச தர்ம வீடியோ வர முடியுமா? மாதாஜி, வருதா மாதாஜி? வந்துட்டீங்க மாதாஜி. திருதராஷ்டிரவாச்ச தர்மசேஸ்திரே குருசேஸ்திரே சமவேதான் யுயுத்சவः மாமஹா பாண்டவாஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் ட்ரை பண்ணுங்க மாதாஜி, ட்ரை பண்ணுங்க. அந்த ஸ்லோகத்தோட சேர்த்து சொல்லுங்க. அவங்க பசங்களும் பாண்டவர்களும் வந்து போர்க்களத்துல தர்மசேஸ்திரே குருசேஸ்திரே போர்க்களத்துல அவங்க எல்லாம் போர் புரியறதுக்காண்டி இருக்கிறாங்க அப்படின்றது மாதிரி. அங்க என்ன பண்ணாங்கன்னு கேக்குறாரு. பாண்டுவோட புதல்வர்கள். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. கண்ணு மூடிட்டு சொல்லணும் அடுத்த தடவை ஸ்லோகம் சொல்லும்போது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சூப்பர் மாதாஜி. ஹரி ஹரி ஓல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யார் சொல்ல போறீங்க? சாந்தி மாதாஜியா? நெக்ஸ்ட் டைம் சொல்றேன் மாதாஜி. நெக்ஸ்ட் டைம் சொல்றீங்களா? ஓகே, நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். மத்தவங்க எல்லாரும் வேற யாராவது பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? வேற யாராவது சொல்றீங்களா பிரபு? எஸ் மேம். சொல்லுங்க பிரபு. திருதராஷ்டிரவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவः
மாமகா பாண்டவாசைவ கிம் குர்வத சஞ்சய. கிம் அகூர்வத சஞ்சய. ஓகே, தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூப்பர், எல்லாரும் அழகா சொல்லிட்டீங்க. நான் இப்ப வேற ஒரு ஸ்லோகம், இன்னைக்கு உண்டான ஸ்லோகம் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் ஏன் இமேஜ் வர மாட்டேங்குதுன்னு தெரியலையே. ஓகே, நான் பகவத்கீதா புக்கு இது பண்றேன். யாராவது இன்னைக்கு உண்டானது படிச்சுட்டு வந்தீங்களா? தெரியல, இந்த ஸ்கிரீன் ஷேர் ஆக மாட்டேங்குது. இன்னைக்கு உண்டான ஸ்லோகம் பார்த்துடலாம், நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் நம்மளோட குரூப்ல போட்டிருக்கேன், நீங்க அந்த கரெக்டா இது படிக்கிறதுக்கு வேணா அது வேணா கையில வச்சுக்கோங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த டிகிரியோட வந்து அதுல கொடுத்துருப்பாங்க, அந்த மகா பிராணா அதோட கொடுத்துருப்பாங்க கீதா பரிவாரில், அதனாலதான் அதை எடுக்கிறது. ஓகே, ஸோ இந்த ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கேன், இப்ப தெரியுதுங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து 2வது ஸ்லோகம். அதாவது கீதையின் உட்பொருள் சுருக்கம் அப்படின்றது நமக்கு பிரபுபாதர் கொடுத்த தலைப்பு. அப்படி இல்லைன்னா அதோட வந்து சாங்கிய யோகம் அப்படின்னு பாக்குறோம் 2வது ஸ்லோகம். அந்த 2வது ஸ்லோகத்துல நம்மளுக்கு வந்து என்ன தெரியுது? 3 விஷயங்கள் நம்ம பாக்குறோம் பகவத்கீதையில. ரகசியமான, மிக ரகசியமான, மிக மிக ரகசியமான அறிவு அப்படின்னு. ரகசியமான அறிவு இது என்ன அப்படின்னாக்கா, இந்த உடல் வேற அந்த ஆத்மா வேற அப்படின்றத புரிஞ்சுக்கிறது தான் அந்த ரகசியமான அறிவுன்னு பார்க்கணும். ஸோ இந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயம் 13வது ஸ்லோகம். தேஹினோஸ்மின் யதா, உடல் பெற்ற இந்த இந்த உடல் பெற்ற ஆத்மாவாகியவனே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவது. சரிங்களா? ரெடியா? பிராக்டிஸ் பண்ண ரெடியா? எல்லாரும் ரெடியா? ட்ரை பண்ணலாமா? தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்தரா ப்ராப்தர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. சரி, பிராக்டிஸ் பண்ணலாம். தேஹினோ சொல்லுங்க. தேஹினோ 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 தேஹினோ. நம்ம 12 பேர் இருக்கோம். எல்லாரும் தயவு செஞ்சு உங்களை அன்மியூட் பண்ணிக்கோங்க. நம்ம பிராக்டிஸ் தான் பண்றோம், தப்பா இது பண்ணாலும் பரவாயில்ல. எல்லாரும் உங்களை அன்மியூட் பண்ணிக்கோங்க. தேஹினோஸ்மின் யதா தேஹே தேஹினோஸ்மின் யதா தேஹி. இந்த ஒரு சரண் ஃபுல்லா படிக்கலாம். தேஹினோஸ்மின் யதா தேஹே தேஹினோஸ்மின் யதா தேஹி. அது வந்து யதா யதா இல்ல யத்தா யத்தா தா தா சொல்றோம் இல்லையா? தா தா. தேஹினோஸ்மின் யதா தேஹே, அது வந்து தே வரும்போது தே 3வது தே. தா அதுதான் வந்து யதா. இத்து ஆ தா அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? பிராக்டிஸ் பண்ணலாம். தேஹினோஸ்மின் யதா தேஹே தேஹினோஸ்மின் யதா தேஹி கௌமாரை யௌவனஞ்சரா. கௌமாரம் யௌவனஞ்சரா. ஓகே, அந்த யௌவனம் ஜரா. யௌவனம் வரதுனால இந்த இம்மு பக்கத்துல பிராக்கெட்ல ஈ யா போட்டு மேல ஒரு புள்ளி வைப்பல, ஈ அது சேர்த்துக்கலாம். சோ கௌமாரை யௌவனஞ்சரா. கௌமாரம் யௌவனம் ஜரா. சேர்த்து படிக்கலாமா? தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரை யௌவனஞ்சரா. தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம்
यौवनं जरा மனப்பாடம் பண்றதுக்கு நான் வந்து குரூப்ல போட்டிருக்கேன். அதே மாதிரி பிராக்டிஸ் பண்ணிக்கங்க. அது யவ் வர்றதுனால இம்முக்கு பக்கத்துல ஈன் நம்ம கௌமாரை யவ்வனஞ்ச ஜரான்னு வருதுல அடுத்த லெட்டர். அதனால அங்க யவ்வனன் ஜரா அப்படின்னு வர மாதிரி இருக்கு. சரிங்களா? இதுல குரூப்ல ஷேர் பண்ணிருக்கேன். அதை வச்சு நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கங்க. எனக்கு இங்க இமேஜ் கிளியரா போட முடியல, அதனாலதான். तथा देहान्तरप्राप्तर् तथा देहान्तरप्राप्त हरि बोल तथा तथा देहान्तरप्राप्तर् तथा देहान्तरप्राप्तर् तथा देहान्तरप्राप्त ஆமா, நம்ம அந்த லெட்டர் கூடயே போனாலே நம்மளால முடிஞ்சிடும். தத்தா தேகாந்தரப்ராப்தர் तथा குரில் நெடில் அப்படி வருது பாரு. தத்தா தேகாந்தரப்ராப்தர் धीरस्तत्र न मुह्यति धीरस्तत्र न मुह्यति धीरस्तत्र न मुह्यति धीरस्तत्र न मुह्यति முழுசா வாசிக்கலாமா? तथा देहान्तरप्राप्तर् धीरस्तत्र न मुह्यति तथा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति ओके। देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तर् धीरस्तत्र न मुह्यति. சொல்லுங்க. देहिनोऽस्मिन् दया देह्य कौमारं यौवनं जरा तथा धीरस्तत्र न मुह्यति. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒருத்தர் வந்து வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க பார்க்கலாம். மாதாஜி. तेनो अस्मिन् உடல் பெற்றவன் அஸ்மின் तेनो अस्मिन् याता तेः வேற ஒரு மாதாஜி கூட வாசிக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் வாசிங்க. அடுத்தவங்க மொழிபெயர்ப்பு வாசிக்கலாம். நான் நேத்து வாசித்தேன், அவங்க வாசிக்கட்டும். வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. देहो अस्मिन् याता देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तर् देहान्तरप्राप्तिर् धीरस् न तत्र न मुह्यति. मुह्यति. வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க. தேஹின உடல் பெற்ற அந்த மாதிரி. தேஹின அஸ்மின் யதா தேஹே. நோ வார்த்தை மீனிங் சொல்லுங்க. தேஹின தேகம் சொல்றோம் இல்லையா, உடல் பெற்ற. தேஹின உடல் பெற்ற அஸ்மின் இந்த யதா அதனால் தேஹே உடலில் கௌமாரம் சிறு வயது யவ்வனம் இளமை ஜரா முதுமை ததா அதே போலவே தேஹி அந்தர உடல் மாறுவதும் பிராப்தி அடையதல் தீர நிதான புத்தியுடையவர் அதை பற்றி தத்ர அதை பற்றி நான் என்றும் இல்லை. முஹ்யதி மயங்குதல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, பிரபுஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம் மொழிபெயர்ப்பு.
பிரபுஜி யாராவது ஒருத்தங்க வாசிங்க. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே தேங்க்யூ கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இங்க பாக்குறோம் தேகம் அப்படின்னாக்க அந்த உடல் அப்படின்னு, தேகினோ அப்படின்னாக்க இந்த உடல் பெற்ற, அஸ்மின் அதாவது இந்த அது எப்படி என்ன அதுல என்ன இது இருக்கு அப்படின்னாக்கா, தேகே இந்த உடலுக்குள்ளாரையே மாற்றங்கள் இருக்கு இல்லையா? நம்ம வேற ஒரு ரூபமா மாறிடுறோம். குழந்தையா இருக்கும்போது வேற மாதிரி இருக்கோம், நம்மளே என்ன பண்றோம் மாறி மாறி வந்துட்டு இருக்கோம். இந்த உடலுக்குள்ளாரையே நம்ம எப்படி எல்லாம் மாறுறோம். கௌமாரம், கௌமாரம்னா சின்ன சின்ன வயசு குழந்தைங்க. அடுத்து என்ன பண்றோம், குழந்தை பருவம். குழந்தை பருவம் முடிஞ்ச உடனே இளமை பருவம், யவ்வனம். கிருஷ்ணர் நவ யவ்வனம், எப்பொழுதும் யவ்வனமாக இருக்கார், இளமையாக இருக்கார். அடுத்து ஜன்ம மிருத்யு ஜரா வியாதின்னு சொல்றோம். ஜன்மம் பிறப்பு, ஜன்ம மிருத்யு இறப்பு, ஜரா முதுமை, வியாதி, இந்த 4 விஷயத்துல இருந்து நாம தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றோம். சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம், ஜரா அப்படின்னாக்கா முதுமை. இந்த உடலுக்குள்ளாரையே சின்ன குழந்தையா இருக்கும், இளமையாக இருக்கும், அப்புறம் முதுமைத்தன்மை. இது எல்லாமே இந்த உடலுக்குள்ளாரவே நடக்குது. அது போல இந்த உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா மரணிக்கும் தருவாயில வேறொரு உடலுக்கு போகுது. அது போலவே தேக அந்தர உடலுக்குள்ளார எப்படி மாறிட்டே இருக்கோ, பிராப்தி அப்படின்னாக்க நமக்கு அந்த இறக்கும் தருவாயில் நம்ம சொல்றோம் இதுதான் பிராப்தம் போல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ பிராப்தி அவங்க அடையறாங்க. எப்படி அடையறாங்க, வேற ஒரு உடலுக்கு அடையறாங்க. இந்த கர்ம பலன் மூலமாக எனக்கு மரணிக்கும் தருவாயில வேறு ஒரு உடல் பிராப்தி கிடைக்குது, வேற ஒரு உடல் கிடைக்கிறது. இத தீர அப்படின்னாக்க நிதானமான புத்தி, தீர தீர்க்கமான தீர ரொம்ப தீவிரமான நிதான புத்தியுடையவர்கள், தீர நிதான புத்தியுடையவர். தத்ர இந்த விஷயங்களை பத்தி எல்லாம் என்றும் இல்லை, நானா இல்லை என்றும் இல்லை. முக்கியதி, முக்கியதினா மயங்கிறது. சோ இதை நீங்க சேர்த்து படிச்சீங்கன்னா அங்க என்ன சொல்றாங்க, இந்த தேகத்தை உடையவனுடைய உடல் சின்ன வயசு. ஏன்னா நான் நினைச்சுக்கிறேன் இல்லையா, நான் தான் இந்த உடல்னு. நான் இந்த உடல் கிடையாது. ஏன்னா இந்த உடல் மாத்திக்கிட்டே இருக்கு. குழந்தையா இருக்கும்போது சிறு வயது, இளமை, முதுமை அதெல்லாம் கடந்து செல்றது மாதிரியே இந்த உடல் மாறிட்டே இருக்கு. அது போல இதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவும் அதனுடைய கர்மா முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஏற்றாறு போல இன்னொரு உடல் மாறிக்கிட்டே இருக்கும். அது போல என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு ஒரு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. இத யாரு நிதானமான புத்தியுடையவர்கள் இந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு திகைப்பதே இல்லை. ஏன் இதை சொல்றார் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னாக்கா, அர்ஜுனன் பயந்து குழம்பி போயிருக்காரு இல்லையா, என்னுடைய ஆஹ் உறவினர்களுக்கிடத்திலையும் நண்பர்களிடத்திலையும் நான் எப்படி போரிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப அதுக்காக இங்க சொல்றாரு, இந்த மாதிரி போரிடுறதுனால இன்பமின்மை, இன்பம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நீ யாரையும் கொல்லல இல்லையா, இந்த உடல் தன்னாலவே மாறிட்டு இருக்கும். நமக்கு அந்த குறிப்பிட்ட கர்மா முடிஞ்ச உடனே ஆத்மா இந்த உடலை விட்டு பிரிஞ்சு இன்னொரு உடலுக்கு மாறுது. சோ இதெல்லாம் தெரிந்த நிதான புத்தி உடையவர்கள் இது போன்ற கலங்கங்களுக்கெல்லாம் அவங்க மயங்குவதே கிடையாது. இந்த மாற்றத்தால அவங்க திகைப்பதே இல்லை அப்படின்றத சொல்றார். தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனஞ்சரா ததா தேஹாந்தர பிராப்தர் தீரஸ்தத்ர நமுஹ்யதி. ஒரு குறைஞ்சது ஒரு 20 தடவை ஒரு சரணம் பிராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னாக்க கண்டிப்பா மனப்பாடம் ஆகும். ஒரு இடத்துல அமைதியா உட்காந்து ஒரு சரணா தேஹினோஸ்மின் யதா தேஹே, தேஹினோஸ்மின் யதா தேஹே அதை நம்ம படிக்கும் போதே அதுக்குண்டான மீனிங்கையும் புரிஞ்சுக்கிட்டே பண்ணுவோம் அப்படின்னாக்கா ஈஸியாயிடும். ஸோ இந்த உடலுக்குள்ளாரையே இந்த உடல் பெற்ற ஆத்மா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற இந்த உடலுக்குள்ளாரையே இந்த மாற்றங்கள் நடக்குது. என்னென்ன மாற்றம், சின்ன வயசு, இளமை, முதுமை இதெல்லாம் நடக்குது. அதே மாதிரி இந்த உடல் மரணிக்கும் தருவாயில இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு வேற ஒரு உடலுக்கு எடுத்துக்குது. அதனால இந்த நிதானமான புத்தியுடையவங்க அதை பத்தி எப்பவும் மயங்கவே மாட்டாங்க அப்படின்றத ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்ற. இன்னையோட கிளாஸ் போலாமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி. மாதாஜி சொல்லுங்க. இந்த செகண்ட் இதுதான் கொஞ்சம் இது எப்படி அக்ஷரம் எப்படி இது பண்றதுன்னு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி, இந்த இதையா சொல்றீங்க? இந்த ததா தேஹான்
அது அந்த இதுதான் மூன்றாவது சரண் இல்லையா? ஆ, தத்தா தத்தா ஆ, தேகாந்தர பிராப்திர். தத்தா அது வந்து நெடில். ஆ. தே அதுவும் திருப்பி நெடில். அது தே அல்ல தே. தே தேகம் அப்படின்றல தே. ஆ, ஹா அகெயின் அதுவும் நெடில். தேஹா த ஆ. திருப்பி குறியில் வருது. தேகாந்தர பிராப்திர். அதை நீங்க வேணா பிரிச்சுக்கலாம். ஆ. தேகாந்தர பிராப்திர் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். தேஹா அந்தர லைன் அப்படி கூட போட்டு அப்படி பிரிச்சுக்கலாம். தேகாந்தர படிச்சுக்கலாம் இல்லையா mister? பிராப்திர். ஓகே. ஒரு நீங்க சின்ன ஒரு திருப்பி அது லைன் மாதிரி மிஸ்டர், இப்படி ஆமா. பிரிச்சு ஒரு சின்ன லைன் போட்டு அப்போ ஆ நமக்கு கரெக்ட். அது கரெக்ட். அத நீங்க 2 வார்த்தைகள இதா கூட நீங்க பிரிச்சுக்கலாம். தத்தா அத முடிச்சுக்கங்க. தேஹா அத அடுத்து முடிச்சுக்கங்க. அந்தர தேகாந்தர பிராப்திர். பிராப்திர். அடுத்தது வந்து 4வது சரண். தீரஸ் தத்ர ந முஹ்யதி. த தீர தி. சத்ர. ஆமா. அந்த அந்த 1, 2, 3, 4 அந்த லெட்டர் வரும்போது சா த சாதாரணமா நம்ம படிக்கிறது த. த எப்படி தத்தா அப்படி படிக்கிறோம்ல, அங்க வந்து அழுத்தி சொல்றது 2வது மகாபிராணம். இங்க இருக்கு பாருங்க. இந்த 2வது மகாபிராணம் வரும்போது த அப்படின்னு அழுத்தி சொல்லுவோம். அந்த 3வது வரும்போது லைட்டா தே. அதே தே. இங்க வந்து 4 நம்பர் 4 போட்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. தே. நம்ம சொல்லும்போது அந்த அந்த காற்று வயிற்றுல இருந்து வரக்கூடிய காற்றை நம்மளால உணர முடியும். அததான் இங்க வந்து நம்ம பார்க்கிறோம். தி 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 தி. தி. இங்க வந்து 4வது மகாபிராணம். அதனால தி தி. தீரஸ் தத்ர ந முஹ்யதி. தத்தா தேஹா தர் தே. தர். பிராப்திர் தர். தீரஸ் பிராப்தி. தத்ர தீர ந தத்ர முஹ்யதி. ந. இங்க 2 வார்த்தைகளா அந்த லைன் வச்சு பிரிச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா வரும். எதுவுமே சரி. சாத்தியப்படாதுன்னு எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஒரு 20 முறை ஒரு ஒரு இதையும் நம்ம படிச்சோன்னா அது தன்னால மனப்பாடம் ஆயிடும். வார்த்தை மீனிங் நம்ம படிக்கிறது என்ன அப்படின்னாக்கா அப்ப இன்னும் நமக்கு நினைவுல இருக்கும். ஸோ நீங்க அதை இப்போ ஃபுல்லா நமக்கு 24 மணி நேரம் இருக்கு. நம்ம அதை எழுதி வச்சு படிச்சுட்டே இருக்கலாம். நம்ம ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்லோகம் இன்னைக்கு சொல்லாதவங்கள நாளைக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துரும். சரியா? சரி. இது நமக்குள்ள இது ஜஸ்ட் பிராக்டிஸ் தான். இதை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா எடுத்துக்கிட்டு யாரும் பயந்துக்க வேண்டாம். நமக்கு சரி. இன்னையோட கிளாஸ் போலாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே மேம். ஓகே, ஃபைனலா நம்ம இன்னையோட கிளாஸ் நம்ம வந்துட்டோம். ஓகே, நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியார் இஸ்கானுடைய எக்ஸ்பான்ஷன் யாராவது சொல்றீங்களா? இஸ்கான்னா என்ன? இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படின்னு பார்க்கணும். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். ஸோ அதுல இன்னைக்கு 2வது நாள் நம்ம முதல் அத்தியாயம் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். குயிக்கா நம்ம பார்த்துலாம். ஸோ நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். ஏசி அப்படின்றதான் ஆசான்னு சொல்றோம். அபயச்சரண், அதனாலதான் அபயச்சரண். அவருடைய குழந்தை பருவத்துல அவங்களுக்கு அவருடைய பெற்றோர்கள் இட்ட பெயர் வந்து அபயச்சரண். அவருடைய தந்தை வந்து கௌரமோகன், தாய் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி. ஸோ அவங்க பிறப்பிலேயே வந்து ஒரு வைணவ குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவருடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னா சிறந்த வைணவர். கரெக்டா தன்னுடைய கர்மங்களை வந்து பண்ணிட்டு இருந்தார். ஒரு கிரகஸ்தரும் கூட. அப்போ தினமும் அவங்க வந்து பிரேயர் பண்ணுவாங்க. அதை பார்த்து பார்த்து பிரபுபாதரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த பக்தராக இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அவருடைய வழிகாட்டுதலின்படி நாம வந்து இந்த பகவத்கீதையை படிக்கிறோம் அப்படின்றது நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் இந்த கிருஷ்ண பக்தியை எடுத்து செல்லணும் அப்படின்றதுதான் பிரபுபாதருடைய குரு வந்து அவருக்கு இட்ட கட்டளை. அதுவும் அப்படி சாதாரணமா சொல்ற உங்களுடைய ஆங்கில புலமைக்கு மேற்கத்திய நாடுகள்லையும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எடுத்து செல்லுவோம் அப்படின்றத சொல்றார். சோ அதை வந்து சிறமேற்கொண்டு அவர் சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்கள் கழித்து அவர் என்ன பண்றார், அதை கொண்டு போய் செலுத்துறார். அதுவும் தன்னுடைய 69வது வயதுல. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜலதூதா அப்படின்ற அந்த கப்பல்ல போகும்போது அந்த 69 வயதுல அந்த கப்பல்ல ஏறாங்க. 1 மாத காலம் பிரயாணம் பண்ணணும். அந்த அந்த கப்பல்ல போகும்போதே அவருக்கு 3 நாள் கழிச்சு 69 வயது முடிந்து 70 வயது ஸ்டார்ட் ஆகுது. அப்ப அங்க போகும்போது அவர் கையில ஒரு 40 ரூபாய் பைசா, அதுவும் அவருடைய மகன் வந்து அவருடைய பையில வச்சுட்டு போனார். அந்த 40 ரூபாயும் ஒரு ட்ரங்க் பெட்டி, அதுல வந்து
பாகவதம் எல்லாம் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்காரு. அதனால அந்த புத்தகங்கள்லாம் எடுத்துட்டு போறார். 2 முறை வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த கடல்லேயே வந்து கடல் மார்க்கமா போறது. அது ஒரு சரக்கு கப்பல். அதுல போகும்போது அவருக்கு வந்து 2 முறை ஹார்ட் அட்டாக்லாம் வருது. அப்பவும் அவர் வந்து எழுதியிருக்கார். கைப்பட புத்தகம் எழுதியிருக்கார். அந்த டைரியில வந்து அவர் மென்ஷன் பண்றார். கிருஷ்ணா, என்னுடைய குரு எனக்கு இட்ட கட்டளை இது. இத நான் முடிக்கணும்னு உங்களுக்கு வந்து எனக்கு நான் முடிக்கணும்னு உங்களோட ஆசீர்வாதம் இருந்ததுன்னா என்ன தயவு செஞ்சு முடிக்க வைங்க. நான் பண்ணியே ஆகணும்னு அவர் சொல்லல. ஸோ அவர் என்ன பண்றாரு? உங்களுடைய கருவி இல்லையா? ஸோ அந்த பாவம், பக்தர்களுடைய பாவம், ஒரு விஷயத்திலையும் அவர் எப்படி அதுல இருந்து நம்ம என்ன லெசன் எடுத்துக்கிறோம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். நீ வரப்போற இதுல. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டுக்குள்ள இருந்த விஷயத்த அவர் வந்து உலகம் முழுவதும் பரப்பினார் பிரபுபாதர். ஸோ அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த ஆச்சாரியர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எத்தனையோ பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக ஞானத்தை வழங்குறதுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப துணையா இருந்திருக்கார். அவர் இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் வந்து புலப்படாது கண்டிப்பாக. ஸோ இங்க நீங்க பார்க்கலாம். இங்க பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஜெகநாதர், சுபத்ராமாய், பலதேவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்த யாத்திரை எடுக்கிறாங்க. நமக்கு வந்து இந்தியால மட்டும்தான், அதுவும் புவனேஸ்வர்ல மட்டும்தான் வந்து ரத்த யாத்திரை பண்ணுவாங்க ஜெகநாதருக்கு. ஆனா பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு ஆன்மீக புரட்சியாளர் அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன பண்றார்? உலகம் முழுவதும் வந்து ரத்த யாத்திரை பண்றாங்க இப்பெல்லாம். இது எப்படி சாத்தியம்? அதெல்லாம் ஒரு வகையான பக்தி தொண்டு இல்லையா பகவானுக்கு? பக்தர்கள் அன்பின் பாலால் தான் அதெல்லாம் பண்றாங்க. சோ அது வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா பிரபுபாதர் போன்ற ஆச்சாரியர்களுடைய கருணையினால அது சாத்தியமாயிற்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அது போல அந்த சமஸ்கிருதங்கள்லாம் ஒழுங்கா சொல்லணும். அவங்கதான் வந்து பக்தியில இருக்க முடியும். அதுக்கப்புறம் மேற்கத்தியர்கள் வந்து இருக்க முடியாது பக்தியில. கடல் மார்க்கமா நம்ம போக முடியாது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் பக்தியை மக்களுக்கு எடுத்து செல்வதற்காக தன்னையே வந்து அவர் வந்து என்ன பண்ணார்? செதுக்கி கொண்டார் அப்படின்றத சொல்லலாம். ஸோ ஒரு பெரிய புரட்சி பண்ணார். மாதாஜிஸ் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்ச விக்கிரக வழிபாடு கூடாது, இல்ல பக்தியில வந்து ஒரு ஈக்குவல் இது இருக்க முடியாது அப்படியெல்லாம் இருந்துச்சு. நம்ம இஸ்கான்லயே நீங்க பார்க்கலாம். இங்க வந்து வெறும் பக்தியில அவங்க ஸ்ரத்தையா இருந்தாங்க அப்படின்னாக்கா பிரபுபாதர் கை கொடுத்து கொண்டு போய் நம்மள ஒரு உயர்ந்த இதுல வச்சு எல்லாரையும் பக்தி மார்க்கத்துல கொண்டு வரதற்கு அவங்க உதவி பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்கள உயர்த்தி பிடிக்கிறார் பிரபுபாதர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் வந்து யுஎஸ் போறாங்க. யுஎஸ்ல என்ன ஆச்சு அப்படின்னாக்கா அவங்களுடைய உலக போர் நடந்துட்டு இருக்கும்போது யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க வந்து முன்னெடுக்கிறாங்க கவர்மெண்ட் ஆஃப் யுஎஸ். அப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் அந்த போர்ல இருந்து தப்பிக்கணும். அப்ப தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னாக்கா அவங்களோட பிளட்ல வந்து ஆல்கஹால் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்கள வந்து போர் வீரனா எடுத்துக்க மாட்டாங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக, அந்த போர்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க? தன்னையே ட்ரக் இன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அப்படி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி அவங்களோடது நமக்கு தெரியும் இல்லையா? இந்திய கலாச்சாரம் வேற, மேற்கத்திய கலாச்சாரம் வேற. ஸோ அப்ப அவங்க அப்படி அப்படி இருக்கிறதுனால அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜிப்சி, அதாவது 18 வயசுக்கு மேல அவங்க எல்லாம் வந்து பேரண்ட்ஸ் டிபெண்ட் பண்ணி இருக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது. மை லைஃப் மை வே அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இப்ப அவங்களுக்கு எல்லாம் தான் தோன்றித்தனமான ஒரு வாழ்க்கை அப்படிதான் வாழ்ந்துன்னு இருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கே புரியல இவங்களை எப்படி நெறிப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க எப்பொழுதும் ஒரு மங்கிய நிலையில, மயங்கிய நிலையில, தன் ஒரு பெரிய தமோகுணத்துல அப்படிதான் இருந்திருக்காங்க. அவங்கள சொல்றதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் அருகதை இல்ல. இருந்தாலும் அந்த கதை புரியணுன்றதுக்காக நம்ம சொல்றோம். நம்ம அப்படிப்பட்டவர்களை ஜிப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்களை பிரபுபாதர் உயர்ந்த பக்தர்களாகவும் உலகம் முழுவதும் சீடர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய கோஸ்வாமிகளாக மாற்றினார். அது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணை இல்லாம இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்றத நாம இங்க உணர முடிகின்றது. அப்போ ஆச்சாரியர்களுடைய கருணை எந்த அளவு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கங்கையில மீண்டும் மீண்டும் குளிக்கிறதுனால மட்டும்தான் நம்ம வந்து தூய்மை அடைவோம். ஆனா ஆச்சாரியர்களுடைய சங்கத்தின் மூலமாக ஒரே ஒரு தடவை லவமாத்திர சாது சங்கா, அந்த ஒரு முறையில நாம வந்து சித்தி அடைகின்றோம், தூய்மை அடைகின்றோம் அப்படின்றத இங்க பார்க்கலாம். சோ அப்படி பிரபுபாதர் என்ன பண்றார்? 12 வருடங்கள், தன்னுடைய 70 வயசுல ஸ்டார்ட் பண்ற அந்த பிரயாணம் 12 வருடத்துக்குள்ள 14 முறை உலகம் முழுவதும் அவர் வந்து சுற்றி வருகின்றார். 108 கோவில்களை வந்து நிர்மாணம் படுத்துறார் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஸோ ரொம்ப புரட்சியை கொண்டு வந்தவர் பிரபுபாதர். தன்னுடைய 5 வயதிலேயே, இளம் வயதிலேயே விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு நமக்கு ஒரு பழமொழி இருக்குல்லவா? அது போல 5 வயதிலேயே என்ன பண்றார்? அந்த ஆன்மீகத்தோட கிருஷ்ணர் மேல இருக்கக்கூடிய அன்பின் இதால அங்க இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு 5 வயசுலயே தேர் திருவிழா பண்றார். ஜெகநாதர், பால்தேவ், சுபத்ரமாய்.
அதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர்கள் மூலமாக முதல்ல ஆன்மீக குருவை பார்க்கிறார். பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீல சரஸ்வதி சுவாமிகள். அவருடைய கதையை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். ரொம்ப உயர்ந்த ஒரு இது. அப்போ புரோபாதருக்கு அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அவருடைய நண்பர் கூப்பிடுறார். அந்த காலகட்டத்துல எல்லாரும் தான் சுவாமி அப்படின்னு சொல்லி எல்லாரும் சுத்திட்டு இருக்காங்க. அதனால ஆன்மீகத்துல அவர் வந்து இவ்வளவு இதா இருந்தாலும் இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் மேல அவ்வளவு ஒரு ஈடுபாடு இல்லாம சுதந்திரத்துக்காக போராடணும். அவரோட காலேஜோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படி இருக்க. அப்போ அந்த காலகட்டத்துல அவருடைய நண்பருடைய இன்ஃப்ளூயன்ஸால அவர் என்ன பண்றார்? பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளை பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம 1933ல தீட்சையும் பெறுகின்றார். அப்போ பிரபுபாதரை பார்த்த உடனேயே பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்றாங்க, உங்களுடைய ஆங்கில புலமையை உபயோகப்படுத்தி மேற்கத்திய நாடுகள்ல கிருஷ்ண பக்தி இயக்கத்தை, சைத்தன்ய மகாபிரபுவோட கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஏன் நீங்க எடுத்து செல்லக்கூடாது அப்படின்றத அவர் சொல்றார். அப்ப வந்து பிரபுபாதர் சொல்றார், நமக்கு சுதந்திரம் என்பதே கிடையாது, அதுக்காக நம்ம இங்க ஒரு பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், வாழ்வா சாவான்ட்டு. இதுல நீங்க போய் ஆன்மீகத்தை சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதுக்கு உடனே பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்றார், எது சுதந்திரம்? இந்த இந்த மாதிரியான ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறது இதல்ல சுதந்திரம். சுதந்திரம் என்பது உண்மையான சுதந்திரம் எது என்ன அப்படின்னா, இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நாம வெளியில வரணும். அதுதான் உண்மையான சுதந்திரம். அதற்கு ஒரு போராளியாக நீங்க இருங்க. அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர முடியும் அப்படின்னாக்கா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதனால மட்டுமே தான் நம்ம அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நம்ம வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அவருடைய குருவோட கட்டளை எடுத்துக்கொண்டார். அது வந்து அவருக்கு பெரிய ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்தது. இப்படி இருப்பாரா குரு அப்படின்னுட்டு. அது போல என்ன சொல்றாரோ அதை அப்படியே கடைப்பிடித்தார் அவருமே. ஸோ உடனே என்ன பண்ணாரு? அப்பவே அவருக்கு தோணுச்சு, இவர் தான் என்னுடைய ஆன்மீக குரு அப்படின்றது தோணுச்சு. ஸோ அவருடைய குருவோட கட்டளை எடுத்துக்கொண்டு அடுத்த 40 வருடங்களாக அதை யோசிச்சு பகவானுடைய கருணை, அவருடைய ஆச்சாரியுடைய கருணை, அவர் யுஎஸ்ல போயிட்டு நம்மளுடைய பக்தி மார்க்கத்தை நிலைநிற்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர் வந்து ஒரு கிரகஸ்தராக இருந்தாலுமே கூட எப்பொழுதும் கிருஷ்ணருடைய நாமத்தை அவர் ஜபித்துக்கிட்டே இருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுதான் அவர் போன அந்த கப்பல், ஜலதூதா அப்படின்ற அந்த கப்பல்ல போற அவர் வந்து பாத்தீங்கன்னா 1 வருட காலம் யாருமே அவங்களுக்கு பக்தர்கள் வந்து இல்ல. இருந்தாலும் எப்பவும் ரொட்டீன். நீங்க இப்பவும் பாத்தீங்கன்னா இஸ்கான்ல அதிகாலையில பிரேயர் நடக்கும். அதுக்கப்புறம் 4:30 மணிக்கு வந்து பிரம்ம முகூர்த்த மங்களார்த்தி நடக்கும். அது முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சாண்டிங். எல்லா டெம்பிள்லயும் அதான் ரொட்டீன். சாண்டிங். அதுக்கப்புறம் 7:15க்கு வந்து தர்ஷன ஆரத்தி அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு வந்து நல்ல ஸ்ருங்கார அலங்காரம் எல்லாம் பண்ணி அவருக்கு கண்ணாடி எல்லாம் காட்டி அந்த ஆரத்தி நடக்கும். தர்ஷன ஆர்த்தி முடிச்ச உடனே குரு ஆர்த்தி, பிரபுபாதருடைய குரு ஆர்த்தி நடக்கும். குரு ஆர்த்தி முடிச்ச உடனே திருப்பி வந்து பாத்தீங்கன்னா பாகவதம் கிளாஸ் நடக்கும் காலையில. பகவத்கீதா பாகவதம் கிளாஸ். ஸோ அந்த 1 வருட காலம் அவர் என்ன பண்றார்? யாருமே வரல. இருந்தாலும் அவர் என்ன பண்றார்? அந்த பாகவதம் கிளாஸ் கொடுத்துட்டே இருக்கார். ஒருத்தர் வந்து கேட்கிறார், யாருமே இல்லை, யாருக்கு கொடுக்குறீங்கன்னு. கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு இல்லையா? அப்ப பகவானுடைய இந்த நாம ரூப குண லீலைகளை கேட்டு அதுங்க அடுத்த நிலைக்கு போகும். அது நம்ம படிக்கிறத அப்படியே அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணார். அதனாலதான் தன்னுணர்வு பெற்ற ஆச்சாரியர்களுடைய கருணையினால நாம வந்து அவங்களோட வழிகாட்டுதல்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப உலகம் முழுவதும் கிருஷ்ண பக்தி இஸ்கான் டெம்பிள் இருக்கு. ஈவன் அரபிய நாடுகள்ல கூட இஸ்கான் டெம்பிள் இருக்கு. அங்கேயும் பக்தர்கள் கூடியிருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடிகின்றது. கிட்டத்தட்ட 72க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வந்து அவர் அச்சிட்டு வெளியிட்டிருக்கார். பேக் டு காட் ஹெட் அப்படின்ற மேகசினை வந்து அவர் வந்து வெளியிட்டு இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 72 சின்ன சின்ன புத்தகத்துல இருந்து பெரிய பெரிய புத்தகங்கள் வரைக்கும். ஸ்ரீமத் பாகவதம் 12 அத்தியாயங்கள் இருக்கு, 12 ஸ்கந்தங்கள் இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட 18 புத்தகங்களை கொண்டது. பகவத்கீதை இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம 3வது லெவல்ல படிக்க போற நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், டிவோஷன், ஸ்ரீ ஈஷோபனிஷத், அது போல பிரபுபாதருடைய ஃபுல்லா 72 புத்தகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ 14 இடங்கள்ல வந்து அவர் வந்து உலகம் முழுவதும் சுற்றி வந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இவங்க தான் நம்மளுடைய அச்ச விக்கிரகம். ஸோ ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் கி ஜெய். ஓகே, நம்மளுடைய டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னாக்கா கர்நாடகால மேங்களூர்ல கத்ரி தேங்காய் தோட்ட சாலை டோல்கேட் கிட்ட இருக்கு. நம்ம டெம்பிள் நிர்வாக தலைவரோட பெயர் வந்து இஸ் கிரேஸ் நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி. அவங்களும் பிடெக் ஐஐடி கான்பூர்ல. நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட டெம்பிள் நிறைய பேர் ஐஐடிஎன்ஸ் தான் வந்து இருக்காங்க. இஸ் கிரேஸ் கௌரங்க தர்ஷன் பிரபு, இஸ் கிரேஸ் கௌரங்க தாஸ் பிரபு. ஸோ எல்லாமே ஒரு உயர்ந்த லெவல்ல இருக்கக்கூடிய
பக்தர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். ஸோ பகவத்கீதையோட அந்த ம், ஆஹ், என்னது மகாத்மியம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார். என்ன ஆஹ், ஒவ்வொரு தடவையும் நமக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் வந்து நம்ம வந்து பகவத்கீதையில வந்து கிடைக்கும். ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு மாதிரியான புரிதல் இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் சொல்றார். ஸோ பகவான் எப்படி அவர் எப்படி பிரபஞ்சத்தை படைச்சார்ன்றத, ஏன்னா அவர் நிறைய ஐன்ஸ்டீன் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காரு இல்லையா, குவாண்டம் பிசிக்ஸ் பத்தி சொல்லியிருக்கார். ஸோ அவர் வந்து என்ன சொல்றார், பகவான் வந்து எப்படி இந்த பிரபஞ்சத்தை படைச்சார் அப்படின்றத நினைச்சாலே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு மொபைலுக்கு சார்ஜ் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்றோம், கரெக்டா அந்த பிளக் பாயிண்ட் இருக்கும். அதுல நம்ம சார்ஜரை இன்சர்ட் பண்ணி நம்ம வந்து இது பண்றோம். இல்ல அப்படின்னாக்கா எல்லா இடத்துலயும் தான் கரண்ட் இருக்கு, நம்ம வந்து இது பண்ண முடியுமா? முடியாது. அது போல எல்லாரும் நிறைய பேசலாம். ஆனா அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள் பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட இருந்து நாம இந்த உன்னத ஞானத்தை பெற வேண்டும். அப்போதான் வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே. சோ பகவத்கீதையை பத்தின ஒரு ஷார்ட் இது பார்த்துலாம். 700 ஸ்லோகங்கள் இருக்கு பகவத்கீதையில. இருக்கீங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. இருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. ஹரே 700 கிருஷ்ணா ஸ்லோகங்கள். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஸோ 700 ஸ்லோகங்கள் இருக்கு பகவத்கீதையில. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணர் அதிகமாக ஸ்லோகங்கள் பேசியிருக்கார், பாடியிருக்கார் ஆக்சுவலா. ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் நடையில் நடந்த ஒரு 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 பாடல் அப்படின்னு பார்க்கலாம். அதனாலதான் பகவான் பாடினதுனால பகவானுடைய கீதை, அதனால இது பகவத் கீதை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஸ்ரீ கிருஷ்ணர் 82% ஆஃப் த ஸ்லோகம் சொல்லியிருக்காரு. 574 ஸ்லோகங்கள் சொல்லியிருக்கார். அவருக்கு அடுத்தாப்புல ஸ்ரீ அர்ஜுனர். ஸோ அர்ஜுனர் வந்து எத்தனை ஸ்லோகங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா 12% ஆஃப் த ஸ்லோகம், 84 ஸ்லோகங்களை சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் 5.9%, 41 ஸ்லோகங்கள் சொல்லியிருக்கார். இருக்கிறதுலே குறைந்த ஸ்லோகம் 0.1% திருதராஷ்டிரர் சொல்லியிருக்கார். அவர் முதல்ல கேட்கிறார் இல்லையா, திருதராஷ்டிர வாச்ச தர்ம கஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மாமகாः பாண்டவாஸ்சைவ கிம கோர்வத சஞ்சய. சோ அந்த முதல் ஸ்லோகம் அவருடைய ஸ்லோகம். அவர் கேட்ட கேள்வியின் பதில் தான் வந்து இந்த பகவத்கீதை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அர்ஜுனன் 2 படைகளுக்கும் நடுவுல முதல் அத்தியாயம் 20வது ஸ்லோகத்துல சொல்றார், கிருஷ்ணா 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க, யாரெல்லாம் என்கிட்ட சண்டை போடணும்னு வந்திருக்காங்கன்றத நான் பார்க்கணும் அப்படின்னு அது சொல்லி, அதுக்கப்புறம் எல்லாரையும் பார்த்த உடனே ஒரு மனம் கலங்கி அமர்ந்து விடுகின்றார். அதனாலதான் இது வந்து அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து பகவான 3 நிலையில புரிஞ்சுக்கிறோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். அதுக்கு ஒரு ஓமை நம்ம என்ன பார்க்கிறோம், அந்த சூரியன் என்ற அந்த ஓமையை பார்த்தோம். பகவான் எப்படிப்பட்டவர், அவர் ரூபம் கொண்டவர், மனிதனை போல அவர் ரூபம் கொண்டவர். ஆணும் அவர் வந்து வேற, மனுஷங்க வேற. அவர் வந்து சச்சித்தானந்த விக்கிரக. சச்சுனா உண்மையான, சித்துனா அறிவுமயமான, ஒளிமயமான, பிளஸ்ஃபுல்லான, தெய்வீகமான அப்படின்னு சொல்லிட்டே போலாம். ஆனந்தம், எப்பவும் அன்புமயமாகவும் ஆனந்தமயமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கார் அப்படின்னு பார்க்கிறோம். ரூபம் கொண்டவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இதுதான் வந்து பகவானை பற்றின முழுமையான அறிவு. சோ இதை இந்த 3 நிலையில பார்க்கிறோம், பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். அடுத்து வந்து வேத ஞானத்தை பகவான் மற்றும் அவர்களுடைய பிரதிநிதிகிட்ட இருந்து தான் வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வேத ஞானம் எனப்படுவது வந்து பாத்தீங்கன்னா குறைபாடுகள் அற்றது, அதுல வந்து கலங்கங்களே கிடையாது. ஆனா கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு வந்து குறைபாடுகள்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். அடுத்தது அர்ஜுனன் சரணடைதலும் பகவானின் அருளும். அர்ஜுனன் தெளிவாக பகவானை புரிந்து கொண்டு அவருடைய உபதேசத்தப்படி நடக்கிறேன்னு சொல்லியிருக்கார். எல்லா உயிர் வாழ்களும் பிரிக்க முடியாத ஒரு அங்கம் பகவானிடத்துல இருந்து நாம பிரிக்க முடியாது. அதனாலதான் அது வந்து சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. சோ சேவையினால் பகவானோட நாம இணைஞ்சிருக்க முடியும். 5 விதமான விஷயங்கள்ல நான் 12 விதமான பக்தி ரசம் இருக்கு. அதுல வந்து 5 விதமான ரசம். என்னென்ன அந்த 5 விதமான ரசம்? சாக்கிய ரசம், சாந்த ரசம், தாசிய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் வந்து பாத்தீங்கன்னா உன்னத ஆனந்தத்தின் இருப்பிடம். அதனால நாமளும் ஆனந்தமாக இருக்கும். பகவான் ஆனந்தமாக இருக்குன்னா நாமளும் அதை நோக்கி ஓடுறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவானின் உன்னத இருப்பிடம் எது அப்படின்னாக்கா கௌலோக விருந்தாவனம்.
அங்க நம்ம போகணும்னா என்ன பண்ணணும்? பக்தியை செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ ஒரே காட்சி, 2 விதமான எதிர்வினைகள். ஸோ என்ன அந்த 2 விதமான எதிர்வினைகள்? இந்த படைகளை பார்த்த உடனே அர்ஜுனன் மனம் குழம்பி மனசோர்வோடு அமர்ந்து விடுகின்றார். என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சகோதரர்கிட்டயே நான் சண்டை போடணும். ஆனா இவர் என்ன பண்றாரு? திருதராஷ்டிரர் ஒரு காழ்ப்புணர்ச்சியோட அங்க என்ன நடக்குதுன்றது கேட்கிறார். துரியோதனன் ஒரு அகங்காரத்தோட அங்க இங்க படைகள் எல்லாம் பாருங்க அப்படின்ட்டு வந்து தன்னுடைய ஆச்சாரியர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ பகவான் இடத்துல நீங்க ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தம் 5வது அத்தியாயம் 23வது ஸ்லோகத்துல படிப்பீங்க. என்னென்னது அந்த இது முதல்ல கேட்கணும், ஸ்ரவணம். கேட்டதுக்கு அப்புறம் அதை பாடணும், கீர்த்தனம். இந்த 2 விஷயம் நடக்கும்போது எப்பவும் ஸ்மரணத்துல இருப்போம். விஷ்ணு ஸ்மரணம், அது நினைவுல வரும்போது நாம பகவானுக்கு சேவை பண்ணுவோம், பாத சேவனம். ஸோ அடுத்து அவருக்கு அர்ச்சனம் பண்றது, அவருக்கு வந்தனம் பண்றது, அவருக்கு ஒரு சேவகனாக இருக்கிறது, சக்கியனாக இருக்கிறது, கடைசியாக கம்ப்ளீட் சரண்டர். இந்த 9 விதமான பக்தி தொண்டின் மூலமாக பகவானிடத்தில் நாம போய் சேர முடியும். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். இந்த மாதிரி 9 விதமான பக்தி தொண்டு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க வந்து 11 ஸ்லோகங்கள் வரைக்கும் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்து மங்களங்கள் பொருந்தியவர் ஸ்ரீ கிருஷ்ணர் 12ல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் பக்தர்களை எப்படியெல்லாம் காத்தருள்கின்றார். ஏன்னா 21ல இருந்து 27 வரைக்கும் அவர் கன்ஃபியூஸ்டா இருக்கார். ஸோ வாழ்வின் துன்பங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத 28ல இருந்து 46 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். இதுதான் வந்து முதல் அத்தியாயத்தோட சுருக்கம். ஸோ பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இவங்க சீட் பண்ணி தான் வந்து பாண்டவர்கள் கிட்ட இருந்து ராஜ்யத்தை வந்து பறிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, யார் வாசிக்கிறீங்க முதல் ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. धृतराष्ट्रवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेत युयुत्सव मामका पाण्डवस्सैव चैव किमकुर्वत சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புண்ணிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே. சோ இதை நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே இல்லையா? சஞ்சயன் கிட்ட வந்து திருதராஷ்டிரர் வந்து கேட்கிறார், என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் என்ன பண்ணாங்க அப்படின்னு. ஏன் இவர் அந்த டவுட்டோட கேட்கிறார் அப்படின்னா, இவருக்கு தெரியும் குருக்ஷேத்திரத்தோட மகிமைகள். அங்க நிறைய யஜ்ஞங்கள் நடந்து தேவர்களுக்காக தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக யஜ்ஞங்கள் நடந்திருக்கு. அது புண்ணிய ஸ்தலம். அதனால அங்க வந்து அதர்மம் நிலை நிற்காது. அதனாலதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த ஸ்தலத்தை தேர்ந்தெடுத்தார். அதுவும் இல்லாம திருதராஷ்டிரனுக்கு வந்து தன்னுடைய மகன் வந்து அதர்ம ரீதியில இருக்கான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாமகா அப்படின்னு சொல்றதுனால என்னுடைய பிள்ளைகள், அப்புறம் அவருடைய அந்த அந்த திரித்து பாசக்கூடிய மனப்பான்மை நமக்கு இங்க விளங்குகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஓகே, நம்ம வந்து இந்த ஒரு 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 இடத்துக்கு போகும்போது அதுக்கு ஏற்றாறு மாதிரியான சில திங்ஸை நம்ம பேக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த இடத்துக்கு நம்ம போறோமோ அந்த இடத்துக்கு ஏற்றாறு போல நம்மளுடைய பாவம் வந்து மாறுபடுது. கோவில்ல போகும்போது நமக்கு இருக்கக்கூடிய பாவம் வேறு, ஒரு உல்லாச ஸ்தலங்களுக்கு போகும்போது அந்த பாவம் வேறு, திருமணங்கள்ல இல்ல வேற எங்கேயாவது போனா சோ அந்தந்த இடத்துக்கு ஏற்றாறு போல அதனுடைய பாதிப்பு இருக்கு. அது உண்மைதான், ஒத்துக்கிறீங்களா? சோ அது போல இங்க வந்து பாத்தீங்கன்னா குருக்ஷேத்திரத்துல வந்து தர்மம் தான் நிலைநாட்டப்படும். அதனாலதான் வந்து தர்மவான்கள் ஜெயிக்கணுன்றதுக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த இடத்தை இது பண்ணியிருக்காரு. ஸோ தர்மக்ஷேத்திரம் பாண்டவர்களுடைய வெற்றி பெறுவதற்கு உண்டான ஒரு உன்னதமான ஸ்தலம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஸோ இங்க வந்து வேற என்னென்னலாம் பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, தலைவர்களுடைய குணங்கள்லாம் என்ன அப்படின்னாக்கா, நேர்மை, அதிகாரத்தை பகிர்ந்தளித்தல், பொறுப்போடு இருக்கிறது, நன்றி உணர்வு, செல்வாக்கு, தொடர்பு திறன், பச்சாபதாபம், தன்னை அறிந்த நன்றி உணர்வு, அதை தான் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான குணங்கள் வந்து உயர்ந்த தலைவர்கள் கிட்ட இருக்கு. இதை ஏன் நம்ம இங்க பாக்குறோம் அப்படின்னா, அடுத்ததுல வரப்போகுது துரியோதனன் வந்து எப்படியெல்லாம் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா துரியோதனன் தானே இப்ப அதர்ம வழியில கௌரவர்களுடைய தலைமையில வந்து போருக்கு வந்து முன்னாடி நிக்கிறது. ஸோ அந்த தலைவர்களோட குணம் என்ன இருக்கு, அதை நம்ம என்ன வளர்த்திக்கணும்னு பாக்குறோம். ஸோ இங்க வந்து பிரபுபாதர் நேர்மையாக இருந்தார். எந்த ஒரு இது நடந்தாலும் ஒரு ப்ராப்பர் டிரான்ஸ்பரண்ட் கம்யூனிகேஷன்,
அது போல எல்லாருக்கும் வந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்தார். எனக்கு மட்டும்தான் அப்படின்னு அவர் வச்சுக்கல. இல்லைன்னா இந்த சிஸ்டம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. எல்லாம் அந்த வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணாதான் சரிப்பட்டு வரும். அது போல பொறுப்போடு இருந்தார். அந்த அந்த பக்தர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாத்தினதோட, அவங்களுக்கு தீட்சை கொடுத்ததோட மட்டும் இல்லாம எதுக்காக அவர் 14 முறை இந்த உலகம் முழுவதும் சுற்றி வந்தார். சிஷ்யர்களை உருவாக்கியாச்சு, அவங்க கரெக்டா அந்த இதுல வழுவாமல் இருக்காங்களான்றத பாக்குறதுக்காக. எப்பொழுதும் தன்னுடைய குருவிற்கு வந்து நன்றி உணர்வோடு இருப்பார் அவர். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ்லயும் வந்து அவர் மென்ஷன் பண்ணுவார். ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி சொல்லுவார், தன்னுடைய குருவை பத்தி சொல்லுவார். அது போல புரோபாதர் 70 வயது எப்படி இருக்காரு பாருங்க. 82 வயது அவருடைய மரணிக்கும் தருவாயில அவர் வந்து பகவான் அடையும் போது இல்லையா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவருடைய செல்வாக்கு எவ்வளவு தூரம் இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு ஒரு ஜிப்சியாக இருந்தவங்களை கூட ஆன்மீக வாசமே இல்லாத ஒருத்தவங்களை கூட ஒரு உயர்ந்த ஆன்மீகவானாக மாற்றி எல்லோரையும் வந்து பக்திக்கு கொண்டு வந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அவருடைய அவருடைய இந்த லவமாத்திர சாது சங்கா அப்படின்றது வந்து அவருக்கு ரொம்ப பொருந்தும். ஒரு க்ஷணம் அவரிடம் இருந்தது அந்த தொடர்பு வந்து அவங்க நம்மள மாற்றுகின்றது. எல்லா ஜீவராசிகள் மேலேயும் கருணையோட இருக்கார், நன்றியுணர்ச்சியோட இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுல ஒண்ணுமே வந்து திருதராஷ்டிரன் கிட்ட இல்ல இல்லையா? திருதராஷ்டிரன் தானே 2 குடும்பத்திற்கும் அவர் தானே முன்னெடுத்து போனோம். அவர் தானே வந்து அந்த அந்த குடும்பத்தோட மூத்தவர் இல்லையா? ஆனா அவர் என்ன பண்றார்? நான் என்னோடது அகங்காரம், மமகாரம். அது இல்லாம அவருக்கு வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பாக்குறோம். என்ன நடந்துச்சு உங்களுக்கு தான் தெரியுமே, சண்டை போட தான் போயிருக்காங்கன்னு தெரியும். அப்போ அங்க என்ன ஆச்சுன்னு ஏன் கேக்குறீங்க? அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு டவுட் இருக்கு, சந்தேகம் இருக்கு, என் பிள்ளைங்க ஜெயிப்பாங்களான்ற பயம் இருக்கு, என்னுடைய பிள்ளைகள் பாரபட்சம் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க தீமை நடக்கும் அப்படின்றதுல அவர் வந்து மாறாத நம்பிக்கை கொண்டிருந்தார். சோ இதெல்லாம் வந்து திருதராஷ்டிரருடைய மனப்பான்மை. என்னென்னது? சந்தேகம், பயம், பாரபட்சம், தீமை நடக்கும் அப்படின்றத ஒரு எண்ணம் அவருக்கு வந்து இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த உயர்ந்த தலைவர்களுடைய குணங்கள்லாம் என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஸோ பகவத்கீதை வந்து மேனுவல் ஆஃப் லைஃப், நம்மளை வந்து ஒரு சரியான தர்ம வழியில நிலைநிறுத்தி செல்வதற்கு அப்படின்றத பார்க்கலாம். குருக்ஷேத்திர போர்க்களத்துல நடந்தது என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஒரு களம் நம்ம வந்து வயல்ல நடணும் அப்படின்னா அது கூடவே மற்ற தேவையில்லாத இதெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன, அந்த வீட்ஸ் எல்லாம் இருந்தா என்ன ஆகும்? எல்லா சக்தியும் அது உறிஞ்சுக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல களை எடுத்துருவோம், அங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். அதனால தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக பகவான் இங்க என்ன பண்ற, ஆஹ் களை எடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஓகே, 2வது ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? கையில யாராவது புத்தகம் வச்சுக்கோங்க. சாஃப்ட் காப்பி நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். யாராவது வாசிக்கிறீங்களா? 2வது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? சஞ்சய ட்ரை பண்ணுங்க. धृतराष्ट्रवा तु पाण्डवानिगं व्यूढं दुर्योधनस्तदा आचार्यम् उपसङ्गम्य ராஜா வச்சனம் அப்ரவீத். சஞ்சயன் கூறினான், மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க வந்து நம்ம பார்க்குறோம், சஞ்சயன் வந்து என்ன சொல்றார்? மன்னரே, இந்த பாண்டுவோட மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆசிரியரை அணுகி பின்வருமாறு கூறுகின்றார். சோ முதல் ஸ்லோகம் என்ன ஆச்சுன்னு கேட்கிறார். 2வது ஸ்லோகத்துல இருந்து அவர் பதில் சொல்றார். ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறார். பாண்டுவோட புத்திரர்கள்லாம் அணிவகுத்திருக்காங்க இல்லையா, அணிவகுத்திருக்காங்க இல்லையா, அதை பார்த்த உடனே துரியோதனன் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய ஆச்சாரியர், ஏன் அவர் பீஷ்ம பிதாமகர் கிட்ட போயிருந்திருக்கலாம், அவர் தானே மூத்தவர், அவர்கிட்ட போயிருந்திருக்கலாம். ஏன் வந்து ஆச்சாரியர் கிட்ட போனார் அப்படின்னாக்கா, துரோணாச்சாரியர் ஒரு பிராமணர் இல்லையா, பிராமணராக இருந்து சத்திரியனாக மாறினார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவரு பிராமணர்களுடைய அவங்கதான் முதல் முன்னெடுத்து போனோம். சோ அவங்க கிட்ட அது ஒரு ராஜதந்திரம். அது மட்டும் இல்லாம பீஷ்மர் ஆல்ரெடி சொல்லிட்டார், நான் வந்து பாண்டவர்களை யாரையுமே கொல்ல மாட்டேன்றது முதலே சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது இவரை நம்ம இது பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ துரோணாச்சாரியர் அணுகலாம். அது இல்லாம அவர் என்ன பண்ற, தன்னுடைய அர்ஜுனன் மேல எப்பவுமே ஒரு ஒரு அன்பு அதிகமாக இருக்கும் இல்லையா. நமக்கு வந்து ஒரு 100 ஸ்டூடெண்ட் இருந்தாலும் அதுல பெஸ்ட் ஸ்டூடெண்ட் நமக்குன்னு ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க இல்லையா, ஒரு பிரியமானவங்க. அது போல இவர் வந்து பிரியமானவன் அர்ஜுனன் எப்படியெல்லாம் வந்து அணிவகுத்து இருக்கார் அப்படின்றது மட்டும் இல்லாம இன்னொரு கதையும் கூட இருக்கு. அதை நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். யாருக்காச்சும் தெரியுமா அந்த கதை?
திருஷ்டத்யும்னனோட கதை தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. இல்ல ஹரே மாதாஜி, கிருஷ்ணா இருக்கீங்களா? தெரியாது மாதாஜி. தெரியல திருஷ்டத்யும்னனோட மாதாஜி, கதை தெரியுமா மாதாஜி? தெரியல மாதாஜி. தெரியல. ஓகே ஓகே ஓகே, நான் சொல்றேன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியர் வந்து குரு இல்லையா? துரோணாச்சாரியர் வந்து அந்த கலையை கத்து தரார். இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் ஃபுல்லா கௌரவர்கள் தான், எல்லாருமே கௌரவர்கள் தான். ஆனா இவர் பிரிச்சுக்கிறார். யாரு? நம்மளுடைய திருதராஷ்டிரர் தன்னுடைய மகன்கள் 100 பேர் ஒரு பக்கம், பாண்டவர்கள் 5 பேர் ஒரு பக்கம், தன்னுடைய தம்பியோட மகன்கள். இவங்க 2 பேருக்கும் யாரு குருனா துரோணாச்சாரியர் தான். சோ இவங்க எல்லாருமே கௌரவர்கள் தான். சோ இங்க என்ன நடக்குது அப்படின்னாக்கா, ஆஹ் துரோணாச்சாரியர் வந்து தன்னுடைய நண்பன் 2 பேரும் சேர்ந்து வந்து கலைகளை கற்றுக்கொள்கின்றார்கள், இந்த போர்க்கலைகள்லாம். அப்போ அவங்க குருகுலத்துல இருக்கும்போது துரோணாச்சாரியர் கிட்ட வந்து திருஷ்டத்யும்னனோட அப்பா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, உனக்கு நான், ஏன்னா அவர் சத்திரியன், ஸோ உனக்கு ஃபியூச்சர்ல நான் வந்து ராஜா இல்லையா, உனக்கு ஃபியூச்சர்ல எதுனா தேவைப்பட்டதுன்னா என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து ஒரு பிராமணர். அப்போ பிராமணர்ன்றதுனால அவர் என்ன பண்றாரு, ரொம்ப கஷ்டத்துல போயிடுறாங்க. அப்ப துரோணாச்சாரியோட மனைவி சொல்றார், உங்களுடைய நண்பன் தான் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ராஜா, அவர்கிட்ட போய் நீங்க என்ன பண்ணுங்க, ஆஹ் ஆஹ் கொஞ்சம் செல்வத்தை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. ஆனா அவர் என்ன பண்றார், ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாரு. நான் ஒரு ராஜா அப்படின்ற மாதிரி இவரை ரொம்ப எள்ளி நகையாடி அவர் அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறார். துரோணாச்சாரியருக்கு ரொம்ப கஷ்டம். அப்ப என்ன பண்றாரு, வேற வழி இல்லாம பிராமணத்துல இருந்து சத்திரியனாக மாறுறார். இவங்க எல்லாருக்கும் பீஷ்ம பிதாமகர் கேட்டுக்கொண்டதின்படி அவர் என்ன பண்றார், இந்த போர்க்கலைகள் எல்லாம் கத்து கொடுக்கிறார். அப்போ போர்க்கலைகளை கத்து கொடுத்தாலும் அப்போ என்ன பண்றாரு, என்னுடைய குருதட்சணையாக நீங்க என்ன பண்ணுங்க, அந்த அந்த அரசனை நீங்க வந்து என்ன பண்ணணும், அரசனோட பேரு நான் டக்குன்னு மறந்துட்டேன், நாளை சொல்றேன். ஸோ என்னுடைய நண்பன் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டான் இல்லையா, அவனை நீங்க வெற்றி வாகை சூடி கொண்டு வாருங்கள், அதுதான் நீங்க எனக்கு கொடுக்குற குருதட்சணைன்ற. அப்போ அர்ஜுனன் தான் அதை வந்து முன்னெடுத்து பண்றான். என்னுடைய ஆச்சாரியனுக்கு வந்து நீ இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டியா, அவனை என்ன பண்ற பாருன்னு அவரை வெற்றி கொள்கின்றான். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு போறார். அப்போ அந்த இவருடைய நண்பர் இவரை அசிங்கப்படுத்தினார் இல்லையா, அவர் வந்து பாக்குறாரு அர்ஜுனனுடைய அந்த வீரத்தனத்தையும் சூரத்தனத்தையும் பார்த்துட்டு, எனக்கு ஒரு மகள் இருந்திருந்தா இவனுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்பேன், என்ன ஒரு வீரன் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போறாராம். அவர் தோத்து போய் நிக்கிறார். இருந்தாலும் அர்ஜுனனுடைய அந்த பராக்கிரமத்துல அப்படியே மயங்கி போய் நிக்கிறாராம் அவர். அப்போ கடைசியில என்ன ஆகுதுன்னாக்கா, இவர் ஒரு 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 சத்திரியனை வந்து ஜெயிச்சுட்டு போனா போகுது அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது ரொம்ப பெரிய அவமானம். அப்போ வந்து துரோணாச்சாரியர் என்ன பண்றார், நீ எனக்கு ராஜா கொஞ்சம் கூட செல்வம் கொடுத்து ஹெல்ப் பண்ணல, இப்போ இந்த நாடு முழுவதையும் என்னுடைய சிஷ்யர்கள் ஒன்ன வென்று விட்டதுனால எனக்கு இந்த நாடு சொந்தம், இருந்தாலும் இதுல பாதி அரசாங்கத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ வச்சுக்கோ, மீதி பாதியை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இதை வந்து பாதி அரசாங்கத்தை இவர் எடுத்துக்கிறார், மிச்ச இதை வந்து அவருக்கே கொடுத்துடுறார். ஆனா சத்திரியன் ரொம்ப கோவம் வந்துருது, துரோணாச்சாரியனோட மரணம் என்னுடைய என்னுடைய என் மூலமா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றார், ஒரு யக்ஞம் வளர்க்கிறார், பெரிய யக்ஞம் வளர்த்து அந்த யக்ஞத்துல இருந்து துரோணாச்சாரியரை கொல்றதுக்காக எனக்கு ஒரு மகன் வேணும் அப்படின்றார். அதன் விளைவாக திருஷ்டத்யும்னன், அந்த திருஷ்டத்யும்னன் அந்த அந்த அக்னியில இருந்து வெளியில வரானா திருஷ்டத்யும்னன். அவனை தொடர்ந்து இவர் விரும்பல, ஆனாலும் அவனை தொடர்ந்து திரௌபதியும் வெளியில வராங்க. ஏன் அப்படின்னாக்கா, இவர் மனசுல நினைச்சாரு இல்லையா, எனக்கு அர்ஜுனன் மாதிரி ஒரு ஒரு பெண் இருந்தா அர்ஜுனனுக்கு திருமணம் பண்ணிப்பேன் அவர் அப்ப மனசுல நினைச்சார். அதனுடைய பலன் திருஷ்டத்யும்னன் வெளியில வந்ததுக்கு அப்புறமா திரௌபதியும் அந்த இதுல இருந்து வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ திருஷ்டத்யும்னனாலதான் இவருக்கு மரணம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் திருஷ்டத்யும்னன் வந்து என்ன பண்றாரு, துரோணாச்சாரியர்கிட்ட வந்து எனக்கு கலைகளை கற்றுக் கொடுங்கன்னு கேட்கும்போது, அவன் சத்திரியன், அப்போ பிராமணனுக்கு உள்ளான குணம் நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கு எடுத்து தரணும். அதனால அவர் என்ன பண்றாரு, நான் உனக்கு சொல்லி தரேன்ட்டு அவருக்கு தெரிஞ்ச எல்லா கலைகளையும், எதையும் ஒரு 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 கள்ளம் கபடம் இல்லாம அனைத்தையும் அவருக்கு சொல்லி தரார். அவருக்கு தெரியும் இவன் தான் என்ன கொல்ல போறான், அதுக்கு நானே எல்லாத்தையும் ட்ரெயின் பண்றேன்றது தெரியும், ஆனாலும் அவரை செய்தார். இங்க துரியோதனன் துரோணாச்சாரியரை வந்து என்ன பண்றார், தன்னுடைய ராஜதந்திரத்தின் மூலமாக அதை வந்து குத்தி காட்டுறார். வஞ்ச புகழ்ச்சியன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. பாருங்க பாருங்க, உங்களுடைய உங்களுடைய சிஷ்யன் இருக்கான் அல்லவா திருஷ்டத்யும்னன், அவன் தான் தளபதி, எவ்வளவு அழகா அந்த படைகளை எல்லாம் அணிவகுத்து வச்சிருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் வந்து துரோணாச்சாரியரை அங்க கொஞ்சம் எள்ளி நகையாடுகின்றார், வஞ்ச புகழ்ச்சி அணி மூலமாக அவரை பாராட்டுறார். சோ தட் இந்த போர்க்களத்துல மீண்டும் அந்த இலகிய மனதோட திருப்பி தப்பி எதுவும் அவர் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக.
அவர் நினைச்சிருந்தா பீஷ்ம பிதாமகர் கிட்ட போயிருக்கலாம். ஏன் தன்னுடைய ஆச்சாரிய கிட்ட வந்தார்? இப்பவாவது ஒழுங்கா போரிடுங்க, மனசுல வேற எந்த பாரபட்சம் இருக்கக்கூடாது அப்படின்றத மறைமுகமாக சொல்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் இல்லாம அவர் ஒரு பிராமணர் ஆசிரியர், அதனால அவர்கிட்ட இருந்து இத வந்து நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனுடைய ராஜதந்திரம் பொலிட்டிக்ஸ் இங்க வந்து நல்லா தெரியுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா என்னதான் பீஷ்ம பிதாமகர்கிட்ட பேசினாலும் அவர் தான் சொல்லிட்டாரு, நான் வந்து கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ வந்து இவங்களால எந்த இதுவும் இருக்காது இல்லையா? அதனால ஸோ இதுதான் வந்து 2வது ஸ்லோகம். நாளைக்கு நம்ம வந்து 3வது ஸ்லோகம். இனி கடகடன் கிளாஸ் போயிடும். 3வது ஸ்லோகம் நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கருத்துக்கள், எதனா டவுட்ஸ் இருந்தா பகிரலாம். மாதாஜி அந்த பாஞ்சாலம் அம்மன் பேரு துருபதன். துருபதன் கரெக்ட் ப்ரோ. துருபதன் திரௌபதி திருஷ்டத்யும்னன் அப்படிதான் பேர் வரும். துருபதன் கரெக்ட். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. யாரு சொன்னீங்க? ரவிச்சந்திரன் பிரபு. ஓகே ஓகே ஓகே. ஆமா மாதாஜி. ஓ தேங்க்யூ பிரபு. துருபதன் ஓகே. வேற ஏதாவது கருத்துக்கள், வேற எதனா டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அந்த இஸ்கானுக்கு சொன்னீங்கல்ல, அது உங்கள்கிட்ட சொல்லுங்க மாதாஜி. எந்ததுங்க பிரபு? இஸ்கானுக்கு ஃபுல் இது சொன்னீங்கல்லுங்க, அகில இந்திய அகில பாரத உலக இன்டர்நேஷனல் சொசைட்டி இஸ்கான், இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா இஸ்கான், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் CON, அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். இன்டர்நேஷனல் அகில உலக இன்டர்நேஷனல் அகில உலக கிருஷ்ண பக்தி இஸ்கான் சொசைட்டி இல்லையா? பக்தி இயக்கம், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகம் முழுவதும் நமக்கு இருக்குன்றதுனாலதான் பிரபுபாதர் வந்து அந்த மாதிரி ஒரு பேரா. ஆக்சுவலா அவருக்கு பக்தர்களே இல்லை அந்த ஸ்டார்டிங்ல. ஆனா அவர் எவ்வளவு ஒரு பெரிய தீர்க்கதரிசி, இவ்வளவு ப்ரோஆக்டிவா அப்பவே திங்க் பண்ணி உலகம் முழுவதும் பக்தி இருக்கணும். யாருக்கும் வந்து ஒரு ஒரு இனம் ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ ஒரு ஜியாகிரபிக்கல் ரீதியாகவோ வந்து பாரபட்சம் இருக்கக்கூடாது. கிருஷ்ண பக்தி எல்லாருக்கும் கிடைக்கணும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன்லாம் இருமைகள்லாம் இருக்கக்கூடாது. அதை நம்ம பகவத்கீதையில தான் பாக்குறோம் இல்லையா? சாதுக்களுக்கு வந்து அந்த இருமைகள் கிடையாது, பக்தர்கள் கிட்ட வந்து வேறுபாடுகள்லாம் இருக்காது, அந்த பாவமே இருக்காது. அதை அப்படியே நமக்கு நிலைநாட்டியவர் வந்து பிரபுபாதர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேவா பிரபு? புரிஞ்சிச்சுங்களா? நன்றிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே ஓகே. மாதாஜி வந்து அட்டெண்டன்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாரும் அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் ஃபில் பண்ணிடுங்க. மாதாஜி உங்க 3 பேரும் நான் அதுல ஆட் பண்ணிட்டேனா மாதாஜி? ஒரு ஒரு என்ன கௌரங்க குரூப் இருக்கு இல்லையா? அதுல நீங்களே கூட அந்த அட்டெண்டன்ஸ் அதெல்லாம் போட ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி. நான் விஷ்ணு பிரபுக்கு வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க சொல்லியிருந்தேன். உங்க 3 பேரையும் ஆட் பண்ண சொல்லியிருந்தேன். போட்டாரான்னு தெரியல. என்ன ஆட் பண்ணிருக்காங்க அதுல? என்னையும் ஆட் பண்ணிருக்காங்க. உங்களை ஆட் பண்ணிருக்காங்க மாதாஜி. யாராவது ஆமா. ஒருத்தர் வந்து அட்டெண்டன்ஸ் போட ஆரம்பிச்சிருங்க. அவர் போடுறாரு பாத்தீங்களா? இந்த டீச்சர் இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சதுன்னு யாரும் பண்ணீங்க? மத்தன மாதாஜி தான் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன் இல்ல? இல்ல விஷ்ணு பிரபுஜி தான் பண்ணாங்க. நான் அட்டெண்டன்ஸ் அனுப்பி விடுவேன், விஷ்ணு பிரபுஜி பார்த்து அதை போட்டு விடுவாங்க. அட்டெண்டன்ஸ் போட்டுருவாங்க. பட் அந்த கிளாஸோட அந்த இது அந்த அது விஷ்ணு ரிப்போர்ட்டிங் பிரபுஜி தான் போடுறாங்க. அதுதான் நான் சொல்றேன். நீங்க யாராவது ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. இனி இந்த குரூப் வந்து செல்ஃப் சஸ்டைனா இருக்கணும். உங்களுக்குள்ளாரையே வந்து அந்த இது பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். பார்க்கலாம் அடுத்தடுத்ததுல. சரிங்களா? ஓகே. வேற ஏதாவது கேள்விகள், கருத்துக்கள்? இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிக்கலாம். சாரி. படிச்சோம்ல மாதாஜி, ம் இன்னைக்கு அந்த கீர்த்தனம் படிச்சோம்ல, பாட்டு படிச்சோம்ல, ஆமா. அதுல வந்து நீங்க நேத்து ஸ்கிரீன்ஷாட் போட்டிருந்ததுல 4 லைன் தான் இருந்துச்சு. இன்னைக்கு அதிகமா ஆமா. சொல்லி கொடுத்தீங்களா? அது தமிழ்ல இருக்கா மாதாஜி? அதை நான் தமிழ்ல எடுக்கிறேன் மாதாஜி. தமிழ்ல எடுக்கிறேன். தமிழ்ல அதுவும் மீனிங்கும் எடுக்கணும். நான் ட்ரை பண்றேன். அதை டிரான்ஸ்லேஷன் யாராவது பண்ண முடியுமா? இந்த லிங்க்ல போய் இந்த குரூப்ல இருக்கீங்களா யாராவது? டிரான்ஸ்லேஷன். இல்ல ரவிச்சந்திரன் மாதாஜி. பிரபு, நீங்க என்ன பண்றீங்க பிரபு? ரவிச்சந்திரன் பிரபு, பேசிக்கா உங்களோட ஃபீல்டு இல்ல நாங்க இதில் இருக்கிற மாதாஜி ஃபைனான்ஸ் ஃபினான்ஸ். ஆடிட்டிங். ஓ ஆடிட்டிங். ஓகே ஓகே பிரபு. ஓகே ஓகே. ஸோ நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. நாளைக்கு அதை தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணி வித் த மீனிங்கோட படிச்சோன்னா இன்னும் புரியும். ஆக்சுவலா நீங்க அதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா குருமார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாருக்கும் வந்து நம்ம அதுல வந்து நம்மளுடைய வணக்கத்தை தெரிவிப்போம். அவங்களுடைய கருணை இல்லாம நம்ம படிக்க முடியாது இல்லையா? காலையில மங்களார்த்தியில கூட அந்த பாட்டு கடைசியா முடியும் போது அவங்க வந்து ஹரிஹராய நாமகிருஷ்ணன் சொல்லி தான் இது பண்ணுவாங்க.
நம்ம ஸ்ரீ ரூப ஸ்ரீ சனாதனன் பார்க்கறோம்ல 6 கோசோமைகள் வந்துருவாங்க, சைத்தன்ய மகாபிரபு வந்துருவாங்க, பாகவதம் வந்துரும், பகவத்கீதை வந்துரும், ஆச்சாரியர்கள் எல்லாமே வந்துருவாங்க. அப்ப இந்த பிறப்பு நான் எடுத்தது எதற்காக அப்படின்னா அது மீனிங்கோடு படிச்சுன்னா தெரியும். இது பெங்காலி லாங்குவேஜ்ல இருக்கு. எப்படி வந்து 4000 திவ்ய பிரபந்தம் வந்து தமிழ்ல தான் இருக்கணும், அதை நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடாது, அப்போதான் அதோட தமிழ் வாசம் இருக்கும்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது போல நமக்கு வந்து இங்க பெங்காலியில தான் அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ அதையே தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு பிறந்தது அங்க அப்படின்றதுனால அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. அதை வேற லாங்குவேஜ்ல மாத்தல. அதே அப்படியே இங்கிலீஷ்ல நம்ம எப்படி தங்கிலீஷ் பண்றோம் அதே மாதிரியே அங்க பெங்கிலீஷ் பண்ணி வச்சிருக்காங்க. பெங்காலி லாங்குவேஜ் தான், ஆனா வந்து அது இங்கிலீஷ்ல படிக்கிறோம் நம்ம. நான் தமிழ்ல ட்ரை பண்றேன் மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் மன்னிக்கணும், 11 நிமிஷம் அதிகமாயிடுச்சு. வாஞ்ச கல்பதருபிஷ்ய கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण माताजी प्रभुजी ஹரே எல்லாருக்கும் கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண. நாளைக்கு ஹரே கிருஷ்ணா மேக்ஸிமம் மாதாஜி. நம்ம முடிச்சிருவோம், நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிச்சிருவோம். இனி கடகடன் நம்ம போயிடலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரே ஒரு டவுட். சொல்லுங்க. மாதாஜி, நான் பகவத்கீதை வந்து புக் வாங்கியிருக்கேன். இஸ்கான்ல இருந்து தான் வாங்கியிருக்கேன். இன்னைக்குதான் கொரியர் வந்துருச்சு. ஓகே. நீங்க இந்த இது பாடம் எல்லாம் நடத்துறது இதுல இருந்து தானே மாதாஜி இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் எடுக்கிறீங்க? ஆமா ஆமா, இது பகவத்கீதை உண்மை உருவில். ஓகே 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 அதுல இருந்து ஓகே தான் மாதாஜி. எடுத்துக்கங்க. அவங்க கையில வச்சுக்கோங்க. யாரார்கிட்ட எல்லாம் புத்தகம் இருக்கோ அவங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அது டெக்னாலஜி கிளியரா திடீர்னு ஸ்கிரீன் எடுக்க வரல அப்படின்னா நீங்க கையில இருந்து வாசிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. வைண்ட் அப் பண்ணிட்டுமா? நீங்க நம்ம இஸ்கான்ல இருந்து தான் வாங்குனீங்களா? இஸ்கான் மேங்களூர்ல இருந்து? ஆமா மாதாஜி. ஓகே. அவங்க பேர் என்ன? நம்ம இதுக்கு ஒரு சேவை இருக்கு, சுக சேவைன்னு சொல்லிட்டு. மாதாஜிக்கு தெரியுமா மாதாஜி நீங்க வாங்கினது? நம்மளுடைய எனக்கு எப்படி விஷ்ணு நீங்க பிரபு விஷ்ணு விஷ்ணு பிரபு தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆர்டர் ஓகே பண்ணி போட்டு கொடுத்தாங்க. ஓகே ஓகே ஓகே. மல்லிகா மாதாஜி கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்ப. ஓகே, உங்களுக்கு கைக்கு வந்துருச்சா? ஆமா வந்துருச்சு மாதாஜி. இன்னைக்குதான் வந்துருச்சு. ஓகே, ரொம்ப நல்லது மாதாஜி. எல்லாரும் ஓகே. வச்சுக்கீங்க. பகவத்கீதையை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான விஷயம். நம்ம எவ்வளோ விஷயங்களுக்கு செலவு பண்றோம் இல்லையா? ஒரு 250 ருபீஸ், 250 ருபீஸ், 350 ருபீஸ், அது வந்து இதுக்கு ஏத்த மாதிரி ஆகும். அதனால அந்த புத்தகம் வாங்கி வச்சுக்கிறது பகவான் கூடவே இருக்க மாதிரி. நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்றேன்.